2026ல் அஷூர் டேட்டா இன்ஜினியரிங்க்கு கரியர் ஷிஃப்ட் பண்ணலாமா? ஸ்கோப் இருக்கா? இதுதான் லாஸ்ட் 3 டேஸாக நான் ரிசர்ச் பண்ணிருந்தேன். இது டே 4 ஆஃப் ரீபில்ட் ஆர்க். ஸோ டேட்டா இன்ஜினியரிங் படிக்க போகிறேன்னு டிசைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன? ஏடபிள்யூஎஸ்ஸா, அஷூரா இல்லை கூகுளா? ஏடபிள்யூஎஸ் தான் நம்பர் 1 க்ளவுட் ப்ரொவைடர். ஆனால் அஷூரில் கூட நிறைய ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குது. அதை விட முக்கியமாக படிக்க நிறைய ஃப்ரீ ரிசோர்ஸஸ் இருக்குது. அண்ட் ஹானஸ்ட்லி அஷூரோட ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அவங்க யூஐயும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அஷூர் டேட்டா இன்ஜினியரிங் தான் படிக்க போகிறேன். இன்றைக்கி டேட்டா இன்ஜினியரிங்கோட ஓவர் இன்டெப்த்தாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஜிம்மில் இன்றைக்கி புஷ் டே அண்ட் 1 kg குறைஞ்சிருக்கேன். டே 4 முடிஞ்சுது, டே 5ல் பார்க்கலாம்.